ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு கட்டுறது சமையல். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஆலு சமோசா. அதை எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த கப்பில் 2 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 1/4 kg மாவு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா மேலே படுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டோங்க. நான் ஒரு 1/4 kg உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா. இதெல்லாம் ஃப்ளேவருக்காக தாங்க. அதுக்குள்ளே இருக்க ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதனால் இதெல்லாம் சேர்த்துக்கிறது. ஒரு 3 பச்சை மிளகாய் இது மாதிரி நறுக்கி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ஒரு 100 பட்டாணி நான் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர். நீங்கள் சேர்த்தா சேர்க்கலாம், எல்லாம் விட்டுடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு மசாலா. இப்போ திரட்டுற கட்டை எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்திருக்கேன். அதை உருட்டி எடுத்து இது மாதிரி நல்லா திரட்டிக்கங்க. மாவே போட்டு மேல் மாவு போடும் இல்லைங்களா, நம்ம கோதுமை மாவோ இல்லை மைதா மாவு ஏதாவது சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம தகடு மேலே போட்டு எடுத்து பண்ண போகிறதில்ல, நம்ம அப்படியே தான் செய்ய போகிறோம். திரட்டி எடுத்து அப்படியே அது உள்ளே ஸ்டஃப் பண்ணி தான் செய்ய போகிறோங்க. ஒரு பேக்கரி ஸ்டைல் சமோசா சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. நிஜமாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் இந்த ஷேப்பில் நான் திரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக 2 பக்கமும் ஈக்குவலாக இருக்க மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 சமோசா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இங்கே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் பண்ணி அதை கலந்து இந்த மாதிரி அந்த இடத்துல ஒட்டிடலாங்க. நான் இன்றைக்கி அப்படி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்தது. இப்போ இதுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டஃப் பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா இது மாதிரி ஒட்டி விடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இது செய்ய போகிறோம். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் விட்டுடலாம். இதுக்கு ஒரு க்ரீன் சட்னி செஞ்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் இந்த மாதிரி விட்டுடலாம். சுட சுட சமோசா ரெடி ஆகிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மழை பெய்யும் போது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி சமோசா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு 20 மினிட்ஸில் இதை நீங்கள் செஞ்சிடலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டான ஒரு கலர் வந்தது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ஆலு சமோசா ரெடி. பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.